நம்ம நுங்கம்பாக்கம்ல லோகோ ஃபீஸ்ட் அப்படின்னு ஒரு தீம் ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் நான் போயிருந்தேன். அவங்க யூஸ் பண்ணியிருக்க தீமே அந்த F1 காரும் அந்த புல்லட் ட்ரெயினையும் கொலாப் பண்ணி சூப்பராக டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. ரெஸ்டாரண்ட்டை சுற்றி பார்த்தா ரெட் கலரில் அந்த டிம் லைட்டில் செம்மையாக இருந்தது. மெனுவை திருப்பி பார்த்தா எதுவுமே புரியல. சரி புரிஞ்சதாக ஆர்டர் பண்ணிட்டேன். இங்கே என்னடா ஸ்பெஷல் நீங்கள் கேட்கலாம், வெயிட் பண்ணுங்கள், அவங்க ஸ்பெஷலே அந்த ஃபுட்டை சர்வ் பண்ணுறது தான். ஃபுட்டை யாருப்பா சர்வ் பண்ணுவா, எடுத்துகிட்டு வந்து சர்வ் பண்ணுவாங்க அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். அது இல்லைங்க, அதை வந்து பாருங்கள் அந்த F1 காரு அதில் தாங்க வச்சு அனுப்புகிறாங்க. செம்மையாக இருக்குல்ல. நம்ம எவ்வளோ ஃபுட்டு ஆர்டர் பண்ணுறோமோ அதில் ஒன்று இந்த காரில் வச்சு அப்படியே சர்ன்னு அனுப்புகிறாங்க. இந்த வந்தால் சுட்டான் போகிறா ரிப்பீட்ன்ற மாதிரி வருது, மறுபடியும் ஃபுட்டை வைக்குது, மறுபடியும் போய் ரிப்பீட்டு. அவங்க கண்ட்ரோல் பண்ணுறாங்களோ இல்லை ஆட்டோமேட்டிக்காக எனக்கு தெரியல, ஆனால் பார்க்கும்போது செம்மையாக இருக்குது. சரி எல்லா ஃபுட்டையும் நான் கலெக்ட் பண்ணி வச்சு ஒன்றா சாப்பிட ஆரம்பித்தேங்க. மெனுவை பார்த்து ஒரு டிஷ்ஷை நான் ஆர்டர் பண்ணிட்டேன். நேம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. லாஸ்ட்டில் பார்த்தா அது சிக்கன் ரோலு, அது ஸ்டார்டர்ஸ் தான். அதுக்கப்புறமா வந்து அந்த மஷ்ரூம் கிரேவியும் அந்த சிக்கன் ஃப்ரைட் ரைஸையும் போட்டு சாப்பிட ஆரம்பித்தேன். அந்த மஷ்ரூம் கிரேவியோடு வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருந்தது. அதுக்கப்புறமா எனக்கு அது ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, அவங்க கொடுத்த அந்த ட்ரைபல் சிக்கன் பிரியாணி தான். பிரியாணியில் என்னப்பா ஸ்பெஷல் நீங்கள் கேட்கலாம். சிக்கன் அது பிரியாணியோடு இல்லாமல் அது தனியாக ரெடி பண்ணி அந்த பிரியாணியோடு சேர்த்து கொடுக்குறாங்க. செம்மையாக இருந்தது. நீங்களும் இங்கே வந்து இதே மாதிரி சூப்பரான வீடியோ பார்க்குறேன். See you.